ஏர்டெல் நெட்வொர்க்கில் விங்க் மியூசிக் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி எப்படி ஹலோ டியூன் செட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். விங்க் மியூசிக் அப்ளிகேஷன் ஹோம் பேஜில் பாட்டமில் 4வது ஆப்ஷனாக ஹலோ டியூன்ஸ் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஹலோ டியூன்ஸ் பேஜில் லேட்டஸ்ட் டியூன்ஸு, ட்ரெண்டிங் டியூன்ஸு, மாஸ் பிஜிஎம் இந்த மாதிரி பாப்புலரான டியூன்ஸ் எல்லாம் முன்னாடியே காமிக்கும். இதில் இருந்தும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் ஒரு சாங்கை சூஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த பேஜ்லேயே டாப்பில் ரைட் சைட் சர்ச் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸில் சாங் நேம் டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற நேமில் இருக்கிற எல்லா சாங்குமே டிஸ்பிளே ஆகும். அதில் எந்த சாங் உங்களுக்கு வேணுமோ அந்த சாங்கை செலக்ட் பண்ணுங்கள். சாங் செலக்ட் பண்ணோன்னா சாங் ப்ளே ஆகிட்டுருக்கும். அதுக்கு கீழே பாருங்கள் ஆப்ஷன் இருக்கும். அதில் ஹலோ டியூன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஹலோ டியூனை செலக்ட் பண்ணோன்னா அந்த சாங்கில் என்னெல்லாம் ஹலோ டியூன் இருக்கோ எல்லாமே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கும். இதில் எந்த ஹலோ டியூன் வேணுமோ அதை நீங்கள் ப்ரிவ்யூ பண்ணி பார்த்துட்டு செட் ஹலோ டியூன் ஆப்ஷனை கொடுங்க. செட் ஹலோ டியூன் கொடுத்தோன்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். இது நீங்கள் ப்ரீமியம் மெம்பராக இருந்தால் மட்டும்தான் செட் பண்ண முடியும். அதுக்கு அடுத்து பாருங்கள் ஆல் காலர்ஸ்ன்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆல் காலர்ஸ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு செட் ஹலோ டியூன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஹலோ டியூன் செட் ஆகிடும். நம்ம செலக்ட் பண்ண சாங்கு ஹலோ டியூனாக சக்ஸஸ்ஃபுல்லாக செட் ஆகிடுச்சுங்கிற எஸ்எம்எஸ் வரும். விங்க் மியூசிக் அப்ளிகேஷன்லேயும் கரண்ட் ஹலோ டியூன்னு போட்டு நம்ம செலக்ட் பண்ண சாங் இருக்கும். இந்த ஹலோ டியூன் 30 days தான் வேலிடிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்.